சரி சும்மா தானே இருக்கோம், ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்லான்னு தோணுச்சு. அப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு முட்டை உடச்சி போட்டு அதில் உள்ள மஞ்சக்கருவை ஒரு எம்டி கேனை வச்சு ஈஸியாக எடுத்துடலாமா. சரி வாங்க நம்ம ஆம்லேட் போடும்போது இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எம்டி கேன் எடுத்துக்கிட்டாச்சு, ஒரு முட்டை எடுத்தாச்சு, ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பார்த்துக்கலாம். நமக்கும் மஞ்சக்கரு மட்டும் தனியாக வந்துட்டு அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.